வணக்கம் நேயர்களே, கடவுளூர் டிவி நேயர்களே, லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் செவ்வாய் திசை. ஸோ இதில் என்னென்ன நடக்கும், எப்படி நடக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த இதில் என்ன நடக்கும், ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு 16 மாதங்களாக பிரிக்கப்பட்டிருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 பார்ட்டாக பிரியுங்க. ஸோ 6 பார்ட்னும் போது நீங்கள் உங்கள் திசை ஸ்டார்ட் பண்ணது ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட், தேர்ட் பார்ட், ஃபோர்த் பார்ட், ஃபிஃப்த் பார்ட், சிக்ஸ்த் பார்ட், இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டும் பார்த்தீங்கன்னா 16 மாதங்கள். ஸோ இந்த 16 மாதங்கள் எப்படிலாம் வேலை செய்ய போகுதுங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 16 மாதங்கள் அட்டகாசமான புகழுங்க. ஒரு பெரிய புகழ், பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை அதிகப்படுத்துங்க. ஸோ இதில் செவ்வாய் திசையில் ரிஷப லக்னத்துக்கு ஒரு செம கான்ஃபிடன்ஸ் இருக்கும் ஃபர்ஸ்ட் 16 மாதங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நிறைய செலவுகள் இருக்கும். நிறைய எவ்வளோ வருமானம் வந்தாலும் குடும்பத்துக்கு செலவு பண்ணுவோம், பண்ணிட்டு போகலாமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா சகோதர ரீதியிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு லாபங்கள், பெரிய லாபங்கள் இருக்கும். டாக்குமெண்டேஷன், அந்த ஆன்லைன் வியாபாரம், வர்த்தகங்கள் பண்ணுறது, இந்த என்ன சொல்கிறது பேப்பரிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சூப்பராக இருக்குங்க. பேப்பர், கவிதை, எழுத்து இந்த துறையில் இருக்கவங்களும் அட்டகாசமாக இருக்கும், செம்ம காசு வருங்க. அது மட்டும் இல்லாமல் தாய் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள், தாய் பேரில் வியாபாரம் பண்ணுறது, இல்லை தாயினால் நல்ல ஒரு சொத்துக்கள் கிடைப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மாமியாருடைய சொத்துக்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ ரொம்ப அருமையான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகள் மேற்படிப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்வதால் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஒரு பிரில்லியண்ட்டாகவே இருப்பாங்க. இருந்தாலும் குழந்தைகள் விஷயத்துலையும் உல்லாசத்துலையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணுங்க. காரணம் என்னென்னா அது பாதகஸ்தானமாக வரனால இதெல்லாம் கொடுக்கும். பட் இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு ஒச்சம் இருக்கும். அதனால் குழந்தைகள் வளர்ப்பில் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், வேறு வழி கிடையாது. இடம் அந்த இடம் அப்படி இருக்கிறனால குழந்தைகளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வளர்த்துக்கணும். குழந்தைகள் எங்கே போகிறாங்க வராங்கிறத பார்த்துக்கிறது, ஏன்னா சின்ன பாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கும் தந்தைக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த தொழிலாளர்களாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் ரொம்ப கொஞ்சம் டஃப்னஸ் ஜாஸ்தி கிடைக்கும். என்றைக்குமே ஒரு பேர் புகழெல்லாம் வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த மஜாவில் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தெனாவட்டாக நடக்கிறது எல்லாருக்குமே வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு புகழ்ச்சி மனிதன் சாய்ச்சிரும். ஸோ அதனால் உங்களுக்கும் அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருப்பதனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய அந்த விஷயங்கள் உங்கள் தொழிலாளராக வேலை பார்க்கும்போது நிறைய உங்களோட ஆக்டிவிட்டீஸ் மற்றவங்களுக்கு எதிர்ப்பு கொடுக்கும். அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஜாஸ்தி இருக்குங்க. மற்றபடி மனைவி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல பாப்புலாரிட்டி கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒரு நல்ல பாப்புலாரிட்டி, நல்ல ரேஞ்சு அப்படின்னு இருக்கும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயம் ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அது பெரிய பாதகத்தை ஏற்படுத்துதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், கடன் கொடுத்த இடத்துலலாம் கொஞ்சம் சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. தாய்மாமன் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சர்வஜாக்கிரதையாக இருப்பது நல்லதுங்க. மற்றபடி தந்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்ல விஷயங்கள் நடந்தாலும் தந்தைக்கு உங்களுக்கும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பட் இதனால் அந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்தோஷத்தையும் உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தையும் நிறைய பாதிப்புகள் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்களில் சின்ன அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு ஓடி சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. சேல்ஸ் சம்மந்தமான இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. நல்ல லாபங்கள், டாக்குமெண்டேஷன், ஒரு இளைய சகோதர லாபம், ஸோ டாக்குமெண்டேஷன் லாபம், ஒரு சொத்தினால் லாபம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு சொத்து விற்று உங்களுக்கு பணம் வரதா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டைமில் கிடைக்குங்க. ஸோ மற்றபடி எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ன்றதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைனாலும் குடும்பத்துக்குள்ளே சின்ன சலசலப்புகள், சின்ன விரயங்கள் கண்டிப்பாக வருங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் முடிச்சிட்டோங்க. இந்த ஃபஸ்ட்டு 16 மாதங்கள் முடிஞ்சிருச்சு. ஸோ செகண்ட் பார்ட் 16 மாதங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செகண்ட் பார்ட் 16 மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எப்படின்னா உங்களுக்கு நிறைய பணம் வருங்க. ஸோ நிறைய பணங்கள், குடும்பத்தில் ஒரு செல்வாக்கு, இந்த மாதிரி விஷயம் கொஞ்சம் பணம் நல்லா ஒரு வெயிட்டாக நிற்கும். குடும்பத்தில் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. குடும்பத்தில் என் புள்ள மாதிரி இருக்குமாங்கிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். நல்ல விஷயங்கள், நல்ல சப்போர்ட் நல்லபடியாக இருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சகோதர ரீதியில் அவங்களும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும். ஸோ கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் சுற்றி ஓடுறதுக்கான ரேஞ்செல்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். இளைய சகோதரர் உங்களுக்கு நிறைய செலவழிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி தாயார் விஷயத்தில் நல்ல லாபங்கள், நிலபுலன்கள், இதில் நல்ல லாபங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனிக்கணும். நிலபுலன்கள் நல்ல லாபம் இருக்குது. ஆனால் தம்பிக்கிட்ட கருத்து வேறுபாடு இருக்குன்னா உங்களுக்கும் அவருக்கும் ஏதோ சொத்து தகராறு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் விற்கிற சொத்தில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணுங்க. மற்றபடி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு நல்ல தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு எதாவது பூர்வீகத்தில் வரதா இருந்தாலும் அதுவும் வரதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்
அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். இங்கே வந்து அலைஞ்சி திரிஞ்சு எல்லா விஷயம் பண்ணுற மாதிரி இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மனைவி கணவன் இவங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடு நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ கருத்து வேறுபாடு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும், வேறு வழி கிடையாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளுடைய கொஞ்சம் வந்து டென்ஷன் இருக்கும், கொஞ்சம் வந்து கோபத்தை அடக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மற்றபடி தந்தை சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஸோ அதனால் வந்து வெளிநாட்டு வேலைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி தொழிலாளர்களுக்கு வந்து கலைத்துறையில் இருக்கவங்க ரொம்ப சிறப்பான தொழில்கள் கண்டிப்பாக அமையும். ஸோ ஆனால் வியாபாரத்தில் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக இருக்கணுங்க. ஸோ கலைஞருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஆர்ட் சம்மந்தமானவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குங்க. மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து லாபங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். லேண்டு சம்மந்தமான விஷயங்கள் நிறைய லாபங்கள் வரும். தாயினா நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் சின்ன அலைச்சல் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பார்ட்டு 16 மாதம் முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்தது எப்படின்னு அடுத்தது பார்த்திங்கன்னா தேர்டு பார்ட்டு 16 மாதங்கள். ஸோ வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரிஷப லக்னத்தில் செவ்வாய் திசையில் வந்து தேர்டு பார்ட்டு. ஸோ தேர்டு பார்ட்டில் வந்து அந்த 16 மாதங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஜாலியாகவும் என்ஜாய்மெண்ட்டும் ஜாலியாக இருப்பீங்க. அதாவது முதல்ல சொத்து வருது காசு, அதில் செம்ம ஜாலியாக இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு செம்ம பணம் இருக்கும். அதனால் ஒரு செம்ம ஜாலியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ரொம்ப உல்லாசமாகவும் குழந்தைகளோடும் சரி, மற்றபடி காதலிகளோடு ரொம்ப ஜாலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. மற்றபடி குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நல்ல பணம் சம்பந்தமான விஷயங்கள் நல்லாவே இருக்கும். ஸோ தாயினால் நல்ல லாபங்கள், தாயினால் நல்ல வருமானங்கள், நல்ல பணப்புழக்கங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான விஷயம், டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சூப்பருங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்ல பெயர் புகழ், குழந்தைகளால் வந்து நல்ல ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகளால் நல்ல ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். ஸோ குழந்தைங்க வந்து அடுத்த லெவலில் வந்து போகிறதையும் பார்க்கலாம். ஸோ வேலை கிடைக்காது, நல்ல ஒரு வேலைகள், நல்ல பாப்புலாரிட்டி உங்கள் குழந்தைகள் அடைவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் சின்ன விரோதங்கள் ஏற்படுவதற்கான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் வேலை பொருள் ஜாஸ்தி இருக்குங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ எவ்வளோ சம்பாதிச்சாலும் கொஞ்சம் விரயங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள், பார்ட்னர்ஷிப்பில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்க நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப சூப்பரான லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ பார்ட்னர்ஷிப் பண்ணுறவங்களுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா உஷாராக இருக்கணுங்க. ஏன்னா செய்கிற தொழில் வந்து நீங்கள் உல்லாசம் ஜாலியாக இருந்தீங்கன்னா தொழிலில் கான்சன்ட்ரேஷன் போயிடும். ஸோ அதனால் வந்து தொழிலாளர்கள் வந்து ரொம்ப சர்வ ஜாக்கிரதை, ரொம்ப பக்காவும் இருக்கணுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது அவசியங்க. மற்றபடி வந்து தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு அப்பா வகையில் வந்து ஏதாச்சும் சொத்துக்கள் இருந்தாலும் சரி, தந்தையெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இருந்தாலும் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். அது ஒரு பாதகஸ்தானமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சின்ன பாதங்கள் ஏற்படும். அதனால் வந்து அப்பா சார்ந்த சொத்துக்கள்லையும் சரி, அப்பா சார்ந்த விஷயத்துலையும் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து 9/9 போது கொஞ்சம் வந்து ஹெவியான ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் அப்பா சார்ந்த விஷயங்கள் இருக்கிறனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது அவசியங்க. மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் இருக்கணும், ரொம்ப பார்த்து நடந்துக்கணுங்க. ஏன்னா வந்து அங்கே வந்து உங்களுக்கு அதனால் ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி லாபங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பார்ட்னர் சம்மந்தமான விஷயம், நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட பணம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் பார்ட்னரே வந்து உங்களுக்கு ஆட்டையை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்குது. ஏன்னா வந்து தொழில் லைட்டு வரும்போது பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்குன்னா உங்களை ஜாலியாக வச்சுக்கலாம், வாமச்சு போகலாம் வரலாம்னு சொல்லிட்டு இது பண்ணிவிட்டு கடைசியில் கவுத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்களுக்கு வந்து தான் கொஞ்சம் நிறைய விரயங்கள், நல்ல விஷயங்கள், கொஞ்சம் ஜாஸ்தியான விரயங்கள், தாய்மாமன் கிட்ட வந்து சின்ன கருத்து வேறுபாடு இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக வருங்க. ஸோ இப்போ தேர்டு பார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 16 மாதங்கள் முடிச்சிட்டோங்க. ஸோ இப்போ ஃபோர்த்து பார்ட்டு. ஸோ 4வது பார்ட்டில் வந்து இந்த 16 மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த 4வது பார்ட்டில் வந்து 16 மாதங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கடன்கள், வியாதிகள், உபாதைகள், வழக்குகள் இந்த மாதிரி விஷயங்கள், சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக வருங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி கிடையாது, கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி தான் வரும். ஸோ சின்ன வழக்குகள் வருவதற்காக ஒன்றும் வழக்கு வரும், இல்லைன்னா நோய் வரும், இல்லைன்னா சின்ன கடன்கள் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ ஹெல்த் கொஞ்சம் நிறைய கரெக்டாக பார்த்துக்கணுங்க. ஸோ இதுதான் முக்கியம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குதூகலமும் சந்தோஷமும் இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ குடும்பத்தில் வந்து நல்ல கல்யாணமோ ஒரு சந்தோஷங்களோ, குடும்பத்தில் வந்து இன்னொரு குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நிலம் சார்ந்த விஷயங்கள் வந்து விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து நிலம் சம்பந்தமான விஷயங்களை நிறைய விற்று அதில் வந்து ஒரு லாபம் சம்பாதிக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தாய் சார்ந்த விஷயங்களுக்கு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். ஸோ வண்டிகள்லாம் வந்து கொஞ்சம் செலவு வைக்கும். ஸோ ஏதாச்சும் ட்ராவல்ஸ் நடத்துகிறதா இருந்தால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணுங்க. மற்றபடி இன்சூரன்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக போட்டு
போட்டுக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் வந்து நல்ல லாபங்கள், நல்ல முன்னேற்றங்கள், குழந்தைங்க வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட நல்ல பணம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நல்ல வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தொழிலாளர்கள் வந்து நல்ல ஒரு பேர் புகழ், நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எங்கேனாச்சும் வேலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்லைனா வேறு கம்பெனிக்கு போய்ட்டு நல்ல ஒரு போஸ்டிங்கில் உட்காரதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய கருத்து வேறுபாடு இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், வெளிவட்டார பழக்கவழக்கங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டென்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் மன உளைச்சல்லாம் இருந்தாலும் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். எங்கேனாச்சும் நம்ம பார்க்காத ஒரு பணம் கூட திடீர்னு வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வந்து அப்பா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துங்க. அப்பா வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணிவிட்டு கொஞ்சம் செலவழிப்பதற்கான வாய்ப்பு. அப்பாவை நம்பாதீங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. தொழில் விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணுங்க இந்த டைமில். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா லாபம் சார்ந்த விஷயங்கள்லாம் திடீர் லாபங்கள் வரும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இந்த டைமில். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃப்கிட்டையும் உங்களுக்கும் கூட நிறைய கருத்து வேறுபாடு, அம்மாக்கிட்ட கோச்சிட்டு அடிக்கடி வந்து அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேற ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து எதுக்குன்னா ஒரு ப்ரிகாஷனாக எடுத்துக்கணுங்க. ஸோ இப்போ வந்து 4வது பார்ட் முடிஞ்சிச்சுங்க, 16 மாதங்கள். ஸோ அடுத்தது பார்ப்போம். அடுத்தது 5வது பார்ட். ஸோ 16 மாதங்கள். ஸோ 5வது பார்ட் 16 மாதங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ரிஷப லக்னத்தில் வந்து செவ்வாய் திசையை பற்றி பார்த்துருவோம். 5வது பார்ட் 16 மாதங்கள். ஸோ எப்படி இருக்கும்? ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. பட் இருந்தாலும் அது ஒரு பாதகஸ்தானத்தை குறிக்காட்டனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பணம் கட்டுறதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கட்டுங்க. ஸோ தந்தை வழி சார்ந்த சொத்துக்கள்லாம் வந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன இடர்பாடுகள், சின்ன டென்ஷன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நிறைய குழப்பங்கள், நிறைய டென்ஷன்கள் இருக்கும். ஸோ பணம் வருவாய் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப உஷாராக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும், இல்லைனா மாட்டிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. மற்றபடி வந்து சகோதர வழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டென்ஷன்கள் இருக்கும். ஸோ ஏதாவது பார்ட்னர்ஷிப் இந்த மாதிரி லீகல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அவரால் ஒரு சில லாபங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கும் உங்களுக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். கொஞ்சம் சத்ருஸ்தானமாக வரனால கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஸோ நில சம்பந்தமான விஷயங்கள் வந்து கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ ஏதாச்சும் வாகனம் வாங்குறதுனா கொஞ்சம் பழுது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. ஏதாச்சும் வந்து கடன் வாங்கிக்கோங்க, வேறு வழியில். கடன் வாங்கலைன்னா வழக்கு வந்துடும், இல்லைனா நோய் வந்துடும். ஸோ அதோட பெட்டர் நீங்கள் கடன் வாங்குறது ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். நிறைய பணம் வந்து கடன் வாங்கினாலும் சரி, சந்தோஷமாக இருக்கிற ஆள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் வந்து ரொம்ப சந்தோஷமும் குதூகலமும் இருக்கும். ஸோ ஏதாவது காதலிலாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அங்கங்கே அலைஞ்சு தெரிஞ்சு கொஞ்சம் வந்து ரொம்ப டென்ஷன் இருக்கும். சின்ன வேலைகள் வந்து ரொம்ப அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. மற்றபடி வந்து இந்த சேல்ஸு, மார்க்கெட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க ரொம்ப சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி மனைவி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கும். நல்ல வந்து மனைவிக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு பாண்டேஜ், நல்ல ஒரு பாச பிடிப்போடு இருப்பாங்க. ஐயோ போதுங்கிறவங்கள அன்பு அள்ளி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா திடீர் வருமானங்கள், திடீர் விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி வந்து தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து நல்ல முன்னேற்றங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அவருக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் டென்ஷன் இருக்க தான் செய்யுங்க. மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உஷாராக இருக்குங்க. கொஞ்சம் வந்து ஏதாச்சும் ப்ராஜெக்ட் ஏதாச்சும் பண்ணுறதா இருந்தாலும் தொழில் ஆரம்பிக்கிறது முன்னாடி 1க்கு 10 வாட்டி வந்து யோசித்து முடிவு பண்ணுங்கள். ஸோ நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. மற்றபடி லாபங்கள்லாம் வந்து பன்மடங்கு அப்படியே ரெட்டிப்பு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இருந்தாலும் வந்து நிறைய லாபங்கள் தர மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த வந்து தொழில் ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் விரயம் ஏற்படுறதுனால கொஞ்சம் வந்து தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது இப்படி தான் வரும். நல்ல லாபம் வர மாதிரியே இருக்கும். திடீர்னு நம்ம எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணி கடன் வாங்கிலாம் போட்டு மாட்டிக்கக்கூடாது. ஸோ லாபங்கள் வரும்போது கொஞ்சம் வேறு எல்லாம் சேஃப்டி பண்ணி வச்சுங்க. நல்ல லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த லாபங்களை வந்து கரெக்டாக வேறு ஒரு ஃபீல்டில் வந்து வேறு ஃபீல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, நிறைய டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய செலவு பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கும். மற்றபடி வந்து இந்த 16 மாதங்கள் நல்லாவே இருக்குங்க. ஸோ என்னென்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை உஷாராக இருக்கணும். ஸோ குடும்பம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கனாலே போதும். பணம் விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். மற்றபடி லாபங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களோட மூத்த சகோதரர் ரொம்ப அட்டகாசமாக முன்னேற்றங்கள் படுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா 6வது பார்ட்டு. ஸோ ரிஷப லக்னம் செவ்வாய் திசையில் வந்து 6வது பார்ட்டு. ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொழில் முன்னேற்றங்கள், அடுத்த லெவலுக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு தொழிலில் வந்து ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுவீங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் வந்து சின்ன விஷயங்கள், தந்தையால் வந்து சின்ன குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மற்றபடி மேற்படிப்பு இந்த மாதிரி படிக்கிறவங்க கூட போகிற இடத்துல வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா
மன உளைச்சல்கள், டென்ஷன் அதிகமாக இருக்கும். இளைய சகோதர ஒரு டென்ஷன், மற்றபடி அந்த டாக்குமெண்ட்டு, அக்ரிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏதாச்சும் இடவரமாக கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மன உளைச்சல் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தாய் சார்ந்த விஷயங்களில் ஒரு சுமூகமான உறவு கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கும். ஸோ ஓரளவுக்கு வந்து அம்மா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடி இருந்த அந்த கருத்து வேறுபாடெலாம் ஒன்று மறந்து ஓரளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா காதலிக்கு பார்த்திங்கன்னா நிறைய டென்ஷன் இருக்கும். ஏதாவது லவ் பண்ணிட்டு இருந்தீங்க, லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப டென்ஷனாக பேசுவாங்க. கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, ஏடாவிடபாடு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கும் வந்து உங்கள் குழந்தைகளுக்கும் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய் மாமன், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல ஜாலியாகவும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ வேலை செய்கிறவங்களுக்கு வந்து வேலை பலு ஜாஸ்தி இருக்கும். எங்கே போனாலும் ஆட்டையை போடுறாங்களேங்கிற மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் நிறையவே இருக்கும். ஸோ வேலை செய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் எதிர்ப்புகள் ஜாஸ்தி இருக்குன்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மனைவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மனைவியால் வந்து சொத்துக்கள், வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கொஞ்சம் மென்டல் டென்ஷன் தான் ஜாஸ்தி இருக்கும். யாராச்சும் வந்து உங்களை வந்து மென்டல் டென்ஷன் பண்ணுவாங்க, என்னால் அது இவ்வளோ டென்ஷன் இருக்குது, என்னால் தூங்க முடியலங்கிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல ஹெல்ப்பு, நல்ல விஷயங்கள் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. பட் இருந்தாலும் அதில் சின்ன பாதங்கள் இருக்குன்னா கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா அது ஒரு பாதகஸ்தானமும் கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல பாப்புலாரிட்டி, நல்ல விஷயங்கள்னு ஒரு 10 பேர் வந்து உங்களை வந்து புகழ்வாங்க. ஸோ அது வந்து கேரண்டிங்க. ஸோ நல்ல விஷயங்கள் இது தாங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வர லாபத்தில் வந்து கொஞ்சம் ஒரு பார்ட் வந்து இன்னொருத்தர் வந்து சாப்பிட்டு போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும் அந்த விஷயங்களில். மற்றபடி வந்து எல்லாமே நல்லபடியாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து உஷாராக இருக்க வேண்டியது என்ன, குடும்ப சார்ந்த விஷயங்களை உஷாராக பார்த்துக்கணுங்க. இதில் வந்து மெயினாக வந்து இந்த திசையிலே வந்து குடும்பத்தை கொஞ்சம் ஒழுங்காக பார்த்துக்கணும். மனைவி விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். மற்றபடி எல்லாமே சூப்பராக இருங்க. தொழில் செய்வங்க வந்து கொஞ்சம் உல்லாசமாக இருக்கும்போது கொஞ்சம் தொழிலை கோட்டை விடுவதற்கான வாய்ப்புகள் இந்த டோட்டல் திசையிலே இருக்கிறனால தொழில் விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா தொழில் பண்ணாதீங்க, ஏதாச்சும் வேலைக்கு போயிருங்க. ஸோ அது வந்து சிறப்பு. ஓகேங்களா? ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.